பனைவிளாது கிராமத்தில் 25 வருஷமாக வசிக்கிறேன். அப்போல்லாம் குடிக்க தண்ணி எனக்கு வசதி இருந்தது. இப்போ ஒரு வருஷ காலமாக தண்ணி வசதியே இல்லை. ஆற்றுலையும் வெறும் சேறு சாக்கடை கிடலாம் கொண்டு வந்து ஊற்றுறாங்க. குடிக்க தண்ணி கிடையாது. ஆடு மாடு குளிப்பாட்டுறாங்க. அந்த தண்ணியை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். குடிக்க தண்ணி இல்லாமல் ஃபாதர் வீட்டில் போய் தண்ணி தூக்கிட்டு வரோம். ஒரு அடி பைப்பு இருந்துச்சு, அந்த அடி பைப்லேயும் தண்ணி இல்லை. டேங்கு வீணாக போய் மோட்டர் எடுத்து கழட்டிட்டு போனாங்க. அந்த மோட்டரையும் வந்து வேலை பார்க்கல. எங்களுக்கு எப்படியாவது குடிக்க தண்ணி மட்டும் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா போதும். தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி இங்கேருந்து 3 கிலோமீட்டர் சாமியார் வீட்டில் போய் தூக்கிட்டு வர்றாரு. குடிக்க கூட தண்ணி இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் போய் தூக்கிட்டு வர்றாரு. அவர் ஒரு குடம் தூக்கிட்டு வந்து கொடுக்குறாரு. குளிக்க முழுவ கூட தண்ணி இல்லை. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு பிள்ளைங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாட்டுக்கு சமைக்கிறதுக்கு சாக்கடை தண்ணியை தூக்கிட்டு வந்து சமைக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குளிக்க முழுவ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் தினம் வந்து மொண்டு குடிக்குது. தண்ணி இல்லாமல் வெய்ய நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வாட்டர் டேங்கு கிடந்தது, அதுவும் சீர் பண்ணாமல் போட்டு மோட்டரை கட்டிட்டு போட்டாங்க. பைப்பு அடி பைப்பு கூட இல்லை. அடி பைப்பும் சீர் பண்ணாமல் போட்டிருக்காங்க. அப்போ எப்படி தான் தண்ணி குடிக்கிறது? நாங்களும் எத்தனையோ திருப்பம் சொல்லி பார்த்துட்டோம். மோட்டர் சீர் பண்ணி கொடுங்க, தண்ணி வேணும். தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் இந்த வெய்ய நேரத்தில் எங்கே போய் தண்ணி தூக்குறது? சமைக்க தண்ணி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், குளிக்க முழுவ தண்ணி இல்லாமல் என்னங்க செய்கிறதுன்னு கூட சொல்லி பார்த்துட்டோம். ஒருத்தர் வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டுறாங்க, எட்டியும் பார்க்க மாட்டுறாங்க. எங்களுக்கு தண்ணி வசதி வேணும் இப்போ.